Hello everyone, welcome to Mommy's class. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் 3 sounds of ED. நம்ம குழந்தைங்களுக்கு வேர்ட்ஸ் எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துருப்போங்க. ஒவ்வொரு லெட்டருக்குமான சவுண்ட்ஸை வச்சு வேர்ட்ஸ் ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த லெட்டர் காம்பினேஷன் ED, அதோட சவுண்ட் நம்ம எப்படி ரீட் பண்ணணும், எப்படி வேர்ட்ஸில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக சொல்லி கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த லெட்டர் EDயோட சவுண்ட் நமக்கு ஓட சவுண்ட் வந்து ஏ சவுண்டு, நமக்கு டியை வந்து ட. ஸோ இடியை ரீட் பண்ணும்போது எட் அந்த மாதிரி ரீட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வேர்ட் எழுதுகிறேன். POSTED, போஸ்டட். நெக்ஸ்ட்டு FIXED, நெக்ஸ்ட்டு கால்டு. இப்போது இடி அப்படிங்கிற சவுண்ட் நம்ம எப்படி சொல்லி கொடுத்துருப்போம்னா எட், எட். ஸோ இப்போ இந்த வேர்டை ரீட் பண்ணும்போது போஸ்ட் எட், போஸ்டெட். ஸோ இடினா எட்டுன்னு ரீட் பண்ண சொல்லி கொடுத்துருப்போம். அப்போ இங்கே பாருங்கள், ஃபிக்ஸ் எட், ஃபிக்ஸெட் அந்த மாதிரி நம்ம ரீட் பண்ண சொல்லி கொடுக்கக்கூடாது. ஸோ இப்போ ஃபிக்ஸெட் அப்படி இருக்கும்போது இதை நம்ம எப்படி ரீட் பண்ணுவோன்னா ஃபிக்ஸ்டு. ஸோ நெக்ஸ்ட்டு கால் எட், கால் எட் அந்த மாதிரி ரீட் பண்ண மாட்டோம், கால்டு. ஸோ இந்த இடியே நமக்கு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் இருக்குங்க. இப்போது இந்த வேர்டில் ரீட் பண்ணும்போது போஸ்டெட், இங்கே போஸ்ட் எட் சவுண்டில் தான் ரீட் பண்ணுவோம். இப்போ இங்கே பாருங்கள் ஃபிக்ஸ்டு. ஸோ இங்கே நமக்கு சவுண்டு வேரி ஆகுது. ஃபிக்ஸ்டு, இங்கே நமக்கு எட் சவுண்ட், இங்கே ட சவுண்ட், ஃபிக்ஸ்டு ட சவுண்டு. இங்கே கால்டு, கால்டு ட சவுண்டு, கால்டு, கால்டு. ஸோ நமக்கு 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குதுங்க. இதை தான் நம்ம வந்து 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் ஆஃப் எட்ன்னு சொல்லுவோம். இப்போது எட், ட, ட. ஸோ இந்த மாதிரி எப்படி நம்ம எந்த பிளேஸில் இந்த சவுண்ட்ஸில் ரீட் பண்ணணும், எந்த பிளேஸில் எட், எந்த பிளேஸில் ட, எந்த பிளேஸில் ட இந்த சவுண்டில் ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் என்னென்னா எட், ட, ட. ஸோ இந்த சவுண்ட்ஸ்லாம் நம்ம எந்த பிளேஸில் ரீட் பண்ணணும். இஃப் the word end with T or D, இப்போ ஒரு வேர்டு நமக்கு T or Dயில் முடியுது அப்படின்னா அது கூட வர ED அந்த லெட்டரை நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்னா எட். ஃபார் எக்ஸாம்பிள், விசிட்டட், பெயிண்டட், நீடட், மெண்டட், ஸ்டார்டட், அசிஸ்டட், அட்டெண்டட், போஸ்டட். ஸோ டி அண்ட் டி அப்படி அந்த லெட்டர்ஸில் முடிகிற வேர்ட்ஸை நம்ம எட் சவுண்டில் ரீட் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு ட, டி சவுண்ட், ட ends with the K, SS, SH, P, F, C, CH, X. இந்த மாதிரியான லெட்டர் காம்பினேஷன்ஸில் முடிகிற வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம ட சவுண்டில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். கிஸ்டு, வாட்ச்டு, டான்ஸ்டு, ஒர்க்டு. ஸோ இந்த மாதிரி பிளேஸில் இடியை எட்ன்னு ரீட் பண்ணாமல் ட சவுண்டில் கிஸ்ட், வாட்ச்ட், டான்ஸ்ட், ஒர்க்ட், ஃபினிஷ்ட், ட்ராப்ட், ஃபிக்ஸ்ட், புஷ்ட். ஸோ ட சவுண்டு. நெக்ஸ்ட்டு ட, டி லெட்டர், ட சவுண்டு. இஃப் த வேர்ட் ends with S, B, G, L, M, N, R, V, W, Y, Z, J. ஸோ இந்த மாதிரியான லெட்டர்ஸில் முடியும் போது நம்ம ட சவுண்டில் ரீட் பண்ணணும். லவ்டு, டயர்ட், பிளேட், க்ளோஸ்டு, ரப்டு, ஹக்டு, கால்டு, சார்ம்டு, பிளான்டு. ஸோ இடி காம்பினேஷன் நம்ம ரீட் பண்ணும்போது 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் ரீட் பண்ணுவோங்க. எந்தெந்த பிளேஸில் எந்த சவுண்டில் ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டோம்னா அது அவங்களுக்கு ரீட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது எட், ட, ட இந்த மாதிரியான 3 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸை எந்த பிளேஸில் ரீட் பண்ணணும், இந்த மாதிரியான லெட்டர்ஸில் இருக்கும்போது இந்த சவுண்ட். ஸோ ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்குமே எந்தெந்த பிளேஸில் எப்படி எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக சொல்லி கொடுத்துட்டோன்னா குழந்தைங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.